Hi friends, welcome to Twin Ray Consulting. இப்போ நீங்க பாக்குற வண்டி பாத்தீங்கன்னா 2019 மாடல் Yamaha Ray ZR. அதாவது Ray ZRல என்ன வந்துரும் பார்த்தோம்னா அலாய் வீல் டிஸ்க் பிரேக் வந்துரும். இந்த வண்டியில சிங்கிள் ஓனர் வண்டி 5 வருஷம் இன்சூரன்ஸ் வந்துரும். இது 2019 மாடல்ன்றனால 2019க்கு 5 வருஷம் இன்சூரன்ஸ் வந்துரும். ஒரே ஆள் கைப்பட இருக்கு. இந்த வண்டியில 2 மிரர், இன்ஜின், செல்ஃப், சீட் கவர்ல இருந்து எல்லாமே நல்லா இருக்கு. இன்ஜின் ஆயில் மோகொண்டு எல்லாமே நம்ம மாத்தியே வச்சிருக்கோம். இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய விலை பார்த்தோம்னா 43 ரூபா வேணா, 42, 41 ரூபா கூட வேணாம், வெறும் 40 ரூபா கொடுங்க. இந்த வண்டியை நீங்க எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த மொத்த வண்டியோட விலை 2019 ரே ZR நம்ம சொல்லக்கூடிய விலை 40 ரூபா கொடுங்க. வண்டியை நம்ம டெலிவரி கொடுத்துருவோம். இந்த வண்டிக்கு உங்களுக்கு சிவில் நல்லா இருந்துச்சு அப்படின்னா வெறும் 1 ரூபா கொண்டு வாங்க. இந்த வண்டிக்கு நான் பினான்ஸ் பண்ணி தரேன். சிவில் கொஞ்சம் கம்மியா இருக்கு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா வெறும் 5000 ரூபா மட்டும் கொண்டு வாங்க. இந்த வண்டிக்கு நான் பைனான்ஸ் பண்ணி தரேன். இது போக உங்களுக்கு சிவில் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நீங்க காசே கொடுக்காம இந்த வண்டி எடுத்துக்கோங்க. இந்த வண்டிக்கு ஒரு ஆஃபர் தரேன். ஸ்மார்ட் வாட்ச் பிளஸ் ப்ளூடூத் ஹெட்செட்டோட கொடுத்துறேன். நீங்க வண்டி எடுத்துட்டு கையில ஸ்மார்ட் வாட்ச் மாட்டிட்டு ஹெட்செட் மாட்டிட்டு நீங்க பாட்டுக்கு வண்டி எடுத்து போயிட்டே இருக்கலாம். இந்த வண்டியை பத்தின டீடைல் எது வேணும்னா ஸ்கிரீன்ல இருக்கக்கூடிய நம்பர் கால் பண்ணுங்க, இல்ல வாட்ஸ்அப் சேட் பண்ணுங்க. தேங்க்யூ.